வந்து புதினாவும் இஞ்சியும் போட்டு லெமனும் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இங்கே வந்து வெறும் லெமனு கரும்பு ஜூஸ் வரைக்கும் தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே புதினா இஞ்சிலாம் வாங்கிட்டு வந்து ஜூஸ் கடையில் கொடுத்து போட வச்சுருக்கோம். பார்க்கலாம் இருங்க. ஸ்பெஷலாக போட்டாங்க. வரது எப்படி இருக்கு? வரேன் வேறு லெவலில் இருக்கா? வேறு லெவலில் இருக்கா? வேறு மாதிரி இருக்குது. இந்த புதினாவோட வாசமும் அந்த இஞ்சியோட வாசமும் செம்மையாக இருக்குது. சியர்ஸ்.